கார்த்திகை தீப திருநாளுக்கு பல வரலாறுகள் உண்டென்றாலும் இங்கு நாம் ஒரு வரலாறு பற்றி பார்ப்போம். ஒருமுறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் நடந்தது. அது என்னவென்றால், பிரம்மா நான் தான் பெரியவன் என்றார். மகாவிஷ்ணுவோ இல்லை இல்லை நான் தான் பெரியவன் என்றார். இருவருக்குள்ளும் வாக்குவாதம் முற்றி போய் இதற்கு ஒரு முடிவு வேண்டும் என்பதற்காக சிவபெருமானை நோக்கி சென்றனர். இந்த பிரச்சனையை கேட்ட சிவபெருமானோ இதனை தீர்த்து வைப்பதற்காக அவர்கள் இருவருக்குள்ளும் ஒரு போட்டி வைத்தார். இருவரையும் பார்த்து, நான் உங்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறேன். அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீர்களோ அவர்கள்தான் உங்களுக்குள் பெரியவர் என்று கூறுகிறார். இருவரும் அதற்கு ஆமோதிக்கின்றனர். உடனே சிவபெருமான் விஸ்வரூப தரிசனம் எடுத்து அவருடைய அடியும் முடியும் காணாத அளவிற்கு உயர்ந்து நிற்கிறார். இப்பொழுது அவர் சொல்கிறார், யார் என்னுடைய அடியையும் முடியையும் முதலில் தொட்டு வருகிறீர்களோ அவர்களே உங்கள் இருவரில் பெரியவர் என்று கூறுகிறார். உடனே பிரம்மா அன்னப்பறவையாக வடிவமெடுத்து மேல் நோக்கி நான் உங்களது திருமுடியை பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு பறந்தார். மகாவிஷ்ணுவோ வராக அவதாரம் எடுத்து தங்களது திருவடியை நான் காண்கிறேன் என்று பூமியை துளைத்து கொண்டு சென்றார். இது யுகம் யுகமாக நடந்து கொண்டே இருக்கிறது. பிரம்மா சென்று கொண்டே இருக்கிறார். சிவபெருமானின் திருமுடியை காணவில்லை. அப்பொழுது வழியில் ஒரு தாழம்பூ கீழே வந்து கொண்டிருந்தது. அந்த தாழம்பூவை பார்த்த பிரம்மா, தாழம்பூவே நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டதற்கு தாழம்பூ சொன்னது, நான் சிவபெருமானின் திருமுடியிலிருந்து வருகிறேன். எப்பொழுதிலிருந்து வருகிறாய் என்று பிரம்மா கேட்டதற்கு, நான் பல யுகங்களாக நான் இங்கு வந்து கொண்டே இருக்கிறேன், ஆனால் இன்னும் நான் கீழே வந்து சேரவில்லை என்று சொன்னதாம். உடனே பிரம்மாவிற்கு ஒன்று தோன்றியது. ஓ, இன்னும் பல யுகங்கள் நாம் செல்ல வேண்டும் போலிருக்கிறதே என்று நினைத்து தாழம்பூவை பார்த்து, தாழம்பூவே நான் உன்னிடம் ஒன்று கேட்பேன், நீ அதை செய்தால் உனக்கு நான் பல வரங்களை தருகிறேன் என்று கூறினார். உடனே தாழம்பூவும் என்னவென்று கேட்டது. சொல்லுகிறேன் தாழம்பூவே, அதாவது நான் சிவபெருமானின் திருமுடியை தொட்டு விட்டதாகவும் உன்னை நான் கையில் எடுத்துக்கொண்டு அவரிடம் சென்று கொடுக்கும் பொழுது சொல்லுவேன், அதற்கு நீ ஆமோதிக்க வேண்டும் என்று கூறினார். இதை கேட்ட தாழம்பூவும் சரி என்று ஒத்துக்கொண்டது. இருவரும் கீழே வந்தனர். இங்கே மகாவிஷ்ணு அடியை தேடி போய்கொண்டே இருந்தால் அவருடைய திருவடியை காணவே முடியவில்லை. அவரும் திரும்பி வந்துவிட்டார். வந்து இருவரும் சிவபெருமானிடம் வந்து நின்றனர். சிவபெருமானும் என்ன முடியையும் அடியையும் கண்டுவிட்டீர்களா என்று கேட்டதற்கு மகாவிஷ்ணு, ஐயனே, நான் எவ்வளவு தூரம் சென்றாலும் உங்களது திருவடியை காண முடியவில்லை என்று உண்மையை ஒத்துக்கொண்டார். பிரம்மாவோ, நான் உங்களது திருமுடியை கண்டேன், அதிலிருந்து இதோ இந்த தாழம்பூவையும் கொண்டு வந்திருக்கிறேன் என்று கொடுத்தார். இதை கேட்ட சிவபெருமான் சிரித்து கொண்டார். முக்காலமும் உணர்ந்த அந்த முக்கண்ணனுக்கு தெரிந்துவிட்டது பிரம்மாவின் சூழ்ச்சி. உடனே மிகுந்த கோபத்தோடு பிரம்மனை நோக்கி, நீ என் திருமுடியை கண்டுவிட்டாய் என்று பொய் கூறியதால் உனக்கு இனி இந்த பூலோகத்தில் கோவிலே இருக்கவே கூடாது என்று சாபமிட்டார். அதேபோல் தாழம்பூவை நோக்கி, நீயும் பொய் சொன்னதால் இனி எனக்கு உன்னுடைய அர்ச்சனை தேவையில்லை. என்னுடைய அர்ச்சனையில் தாழம்பூ என்ற ஒரு பூ இருக்கவே கூடாது என்று கூறினார். பின்பு பிரம்மா தன் தவறை உணர்ந்து இறைவனிடம் வேண்டினார். மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் சிவபெருமானை நோக்கி, ஐயனே, தங்களை நாங்கள் நெருப்பு பிழம்பாக பார்க்க ஆசைப்படுகிறோம், எங்கள் ஆசையை நிறைவேற்றுங்கள் என்று கூறியவுடன் அக்னி தலமான திருவண்ணாமலையில் சிவபெருமான் விண்ணுக்கும் மண்ணுக்குமான விஸ்வரூப நெருப்பு தரிசனம், தீப தரிசனம், ஜோதி தரிசனம் எடுத்து இருவருக்கும் காட்சி அளித்தார். அந்த காட்சி அளித்த நன்னாளே கார்த்திகை தீபமாக கொண்டாடப்படுகிறது என்பது ஒரு வரலாறு.
இந்த வரலாற்றை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.